சிக்கன் வாங்க வந்துருக்கோம். வாங்க சிக்கன் வாங்க போகலாம். ஒன்றரைங்களா? சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும். நறுக்கி பச்சை தண்ணியில் போடுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதில் எவ்வளோ சவ்வு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜவ்வை நல்லா எடுத்துடணும். இல்லைன்னா அது வந்து நமக்கு வந்து அதுதான் வியாதியே நமக்கு. ஏன்னா கோழிக்கறியே வியாதியே நிறையா சாப்பிடக்கூடாதுன்றாங்க. அதனால இந்த இதெல்லாம் எடுத்து சுத்தமாக எடுத்துடணும். துளியில் சாய் கொண்டு வந்து 1 கிலோ சிக்கன் நல்லா ஜவ்வுவெல்லாம் எடுத்துட்டு, இந்த ரத்தமெல்லாம் உறைஞ்சிருக்கு அதெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி நல்ல தண்ணியில் ஒருக்கா கழுவி மஞ்சத்தூள் போட்டு அந்த தண்ணியில் ஒருக்கா கழுவுனோம்னா அது வந்து கறி வந்து கவுச்சி அடிக்காது, நல்லா நீட்டாக வாசனையாக இருக்கும். அப்புறம் இது மல்லித்தூள் எல்லாமே வீட்டில் அரைச்சது தான். மிளகாத்தூள் எல்லாம் வீட்டில் அரைச்சது தான். இதில் வந்து பூண்டு, இஞ்சி, மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, இந்த இந்த அதில் உள்ள சாமான்லாம் வறுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வெங்காயம், கருவேப்பிலை வதக்கி வச்சுருக்கிறேன். தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து குழம்பு கறி தாளிக்கிறதுக்கு, இதெல்லாம் மசாலா அரைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கடலெண்ணெய், மரச்சக்கிலேயே ஆட்டினா கடலெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், அதில் தான் செய்ய போகிறேன். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம், கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். மல்லித்தூள் வீட்லேயே அரைச்சது. இது வந்து பட்டை, கிராம்பெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கிறேன். ஏன்னா முழுசாக போட்டால் பிள்ளைங்களாம் தூக்கி எறிஞ்சிருவாங்க, அதனால் நுணுக்கி வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள், கருவேப்பிலை, வெங்காயம், இது வந்து தக்காளி, கொத்தமல்லி தழை. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறேன். வந்து கடலெண்ணெய், போகிறேன் பட்டை, சோம்பு தூள், கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதான் தாளிக்கிறேன். உப்பு போட்டுக்கிட்டோம்னா சீக்கிரம் வதங்கும், இல்லை லேட்டாகும் வதங்க.
தக்காளி போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு விழுந்து போடுறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் இது கொட்டுறேன். 1 கிலோ சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், கழுவி. அடுத்தது உப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கோ. கொஞ்ச நேரம் தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் வேக விடணும். தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கிளறி விடணும். அப்போ தான் மசாலா எல்லாம் ஒன்று சேரும். தட்டை வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். இந்த சிக்கன் குழம்புக்கு யாரும் கலர் பொடி நிறமாக இருக்குன்னு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து உடம்பு கெடுதல். அச்சமும் மொட்டாவும் செய்யாதீங்க. அழகை பார்க்காதீங்க, உடம்புக்கு நல்லதாக பாருங்க. இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கேன், வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன், அதை போடுறேன். தேங்காய் போடுறேன். நல்லா கிளறி விட்டுக்கணும். கொத்தமல்லி போடுறேன். கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி வச்சுக்கணும், அதை போட்டுக்கணும். ஏன்னா கடைசியாக போட்டால் தான் வாசமாக இருக்கும். ஆரம்பத்திலே போட்டால் அதில் வெந்துடும். அதுக்கு தான் கடைசியாக போடுறது வாசனையாக இருக்கணும். ஏன் குழம்பு மாதிரி வைக்கிறேன்னா, சாப்பாட்டுக்கு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் கொஞ்சம் குழம்பு மாதிரி வைக்கிறேன். இது வந்து சிக்கன் வறுவல் கிடையாது, சிக்கன் குருமா. இது வந்து இந்த எதுக்கு இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றேன்னா, அதாவது நல்லா செரிமானம் ஆகும். அதுக்காக தான்
இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடுறது. கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கிற போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். செம்ம சூப்பராக இருந்து கறி நல்லா வெந்திருக்கு. பல்பு பல்கணும். லைட்டு கறி சூப்பராக இருக்கு, நல்லா வெந்திருக்கு. சூப்பராக குழம்பு நல்லா இருக்கு. கோழி குருமா சூப்பராக இருக்குது. கறி நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.